Hallelujah. இங்கே தானியேல் நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார். ಇಲ್ಲಿ ದಾನಿಯೇಲನು ನಮಗೆ ಒಂದು ಮಾದರಿಯಾಗಿದ್ದಾನೆ. அவன் இடைவிடாமல் கர்த்தரை ஆராதித்தான். ಅವನು ನಿತ್ಯವೂ ದೇವರನ್ನು ಭಜಿಸುವವನಾಗಿದ್ದ. ஸ்தோத்திரம் பண்ணினான். ಸ್ತೋತ್ರ ಮಾಡ್ದ. முழங்கால் படியிட்டான். ಮೊಣಕಾಲು ಊರ್ದ. ஜெபம் பண்ணினான். ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ದ. வேதம் வாசித்தான். ಸತ್ಯವೇದವನ್ನು ಓದ್ದ. ஹல்லேலூயா. ಹಲ್ಲೆಲೂಯಾ. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ಕರ್ತನಿಗೆ ಸ್ತೋತ್ರ. ஒருவேளை சிங்கம் நம்மளை சாப்பிட்டு விடும். ಒಂದು ವೇಳೆ ಸಿಂಹ ನಮ್ಮನ್ನು ತಿಂದು ಬಿಡುತ್ತದೆ. பரவாயில்ல. நாம் செய்ய வேண்டியதை ஆண்டவருக்கு செய்ய வேண்டிய அந்த ஆராதனை செய்துவிட்டு நாம் பலியாகலாம். ನಾವು ದೇವರಿಗೆ ಮಾಡಬೇಕಾದಂತ ಆರಾಧನೆಯನ್ನು ಮಾಡಿ ನಾವು ಆ ನಂತರ ஒருவேளை இது கடைசி ஜெபமாக கடைசி ஆராதனையா இருக்கலாம். ಒಂದು ವೇಳೆ ಇದು ಕೊನೆಯ ಆರಾಧನೆಯಾಗಿ ಕೊನೆಯ ಸ್ತುತಿಗಳನ್ನು ಸಲ್ಲಿಸುವುದಾಗಿ ಇರಬಹುದು. இவ்வளவு நாள் நான் ஆராதித்து தேவனை தொழுது கொண்டோம். ಇಷ್ಟು ದಿನ ನಾನು ದೇವರನ್ನು ಆರಾಧನೆ ಮಾಡಿ ದೇವರನ್ನು ಸೇವಿಸಿದೆ. இந்த கடைசி சந்தர்ப்பத்தை ஏன் விட வேண்டும்? ಈ ಕೊನೆಯ ಸಂದರ್ಭವನ್ನು ನಾನು ಯಾಕೆ ಬಿಡಬೇಕು? விடக்கூடாது. ನಾನು ಇದನ್ನು ಬಿಡಬಾರದು என்று சொல்லி அவன் முழங்கால் படியிட்டு ஜெபித்தான். ಅಂತ ಹೇಳಿ ತನ್ನ ಮೊಣಕಾಲುಗಳನ್ನು ಹಾಕಿ ಆತನು அது ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಿದ. பூர்ணமானது. ಅದು ಪೂರ್ಣವಾದದ್ದು. நிறைவானது. ಅದು ಸಂಪೂರ್ಣವಾದದ್ದು. ஹல்லேலூயா. ಹಲ್ಲೆಲೂಯಾ. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ಕರ್ತನಿಗೆ ಸ್ತೋತ್ರ. சிங்கக்கபியிலே கொண்டு போட்டு விட்டார். ಸಿಂಹದ ಗವಿಯಲ್ಲಿ ಹೋಗಿ ராஜா ஒரு வார்த்தை சொல்லுகிறார். ರಾಜನು ಒಂದು ಮಾತನ್ನು ಹೇಳಿದ. ராஜாவுக்கு தானியேல் மேல் அதிக பிரியம். ರಾಜನಿಗೆ ದಾನಿಯೇಲನ ಮೇಲೆ ಬಹಳ ಪ್ರೀತಿ. ஆனாலும் ಆದ್ರೂ சில சூழ்நிலை நிமித்தம் அவருக்கு அந்த சிங்கக்கபி அனுமதிக்கப்பட்டிருக்கு. ಕೆಲವೊಂದು ಸಂದರ್ಭಗಳ ನಿಮಿತ್ತವಾಗಿ ಆ ಸಿಂಹದ ಗವಿಯಾದದ್ದು ராஜாவுக்கு நல்ல ஒரு விசுவாசம் இருந்தது. ಆದ್ರೆ ಅರಸನಿಗೆ ಒಳ್ಳೆ ಒಂದು ನಂಬಿಕೆ. ராஜா தானியேலை பார்த்து சொல்லுகிறார். ಆ ರಾಜನು ದಾನಿಯೇಲನಿಗೆ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾನೆ, ದಾನಿಯೇಲನೇ, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன்னுடைய தேவன், ನೀನು ನಿತ್ಯವೂ ಭಜಿಸುವ ನಿನ್ನ ದೇವರು, என்னுடைய தேவன் என்று சொல்லல, ನನ್ನ ದೇವರು ಅಂತ ಹೇಳಿ, உன்னுடைய தேவன், ನಿನ್ನ ದೇವರು, இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன், ನಿತ್ಯವೂ ಭಜಿಸುವಂತ ನಿನ್ನ ದೇವರು உன்னை தப்புவிப்பார், ನಿನ್ನನ್ನು ಉದ್ಧರಿಸಲಿ, உன்னை தப்புவிப்பார், ನಿನ್ನನ್ನು ಉದ್ಧರಿಸಲಿ. ஹல்லேலூயா. ಹಲ್ಲೆಲೂಯಾ. சிங்கத்தின் வாயிலிருந்தும் தப்புவிப்பார், ಸಿಂಹದ ಬಾಯಿಂದಲೂ ತಪ್ಪಿಸುತ್ತಾನೆ, எல்லாருடைய கையிலிருந்தும் தப்புவிப்பார், ಎಲ್ಲರ ಕೈಗಳಿಂದಲೂ ನಿನ್ನನ್ನು எந்த ತಪ್ಪಿಸುತ್ತಾನೆ, சோதனையிலிருந்தும் தப்புவிப்பார். ಎಂಥ ಶೋಧನೆಯಾಗಿದ್ರೂ அவர் ತಪ್ಪಿಸುತ್ತಾನೆ. உன்னை தப்புவிக்கிற தேவன் பிரியமானவர். ಆತನು